வணக்கம், வெல்கம் டு ஆரஞ்சு கேண்டி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து பூண்டு குழம்பு. ஸோ வாங்க அது எப்படி செய்யுது, அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து வெள்ளை பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய பல்லாக எடுத்திருக்கேன். நல்லா எடுத்து தோல் சீவி உரித்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அது எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானோடனே வந்து நம்ம அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகும் உளுத்தம் பருப்பும் போட்டு தாளிச்சிக்கலாம். கூட வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகுலாம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கூட வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா இந்த ரெசிபிக்கு வந்து சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து கலரி வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து இதுமாதிரி ஸ்லைட்டாக பிங்க் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப் அளவுக்கு வந்து பூண்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டும் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் வெங்காயம்லாம் கூட நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன தக்காளி வந்து பொடியாக நறுக்கி நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து அப்போ தான் சீக்கிரமாக வெந்து குழஞ்சிடும். ஸோ அதற்கு வந்து நம்ம கலரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியெலாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லைட்டாக மசாலாலாம் வதக்குனதுக்கப்புறமா இதில் வந்து நான் வந்து புளி கரைச்சல் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து நல்லா திக்காக 1.5 கப்பு தண்ணியில் வந்து கரைச்சி வடக்கிட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாதீங்க இந்த ரெசிபிக்கு. ஸோ முன்னாடியே வந்து கொஞ்சம் திக்காகவே வந்து புளி கரைசலை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து 1.5 கப்பு தண்ணியில் வந்து நான் கரைச்சி வச்ச புளி கரைசல். ஸோ கூட வந்து இப்போ 1/2 கப் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி ஆட் பண்ணிப்பேன். இது கூட வந்து அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக வந்து 2 கப் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் புளி கரைசலோடு சேர்த்து. ஸோ இப்போ இது வந்து நம்ம வந்து நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேம், லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது வந்து நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம விட்டுடலாம். இது கூட வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இதுலேருந்து எண்ணெய் கசியிற வரைக்கும் நம்ம வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம குழம்புலாம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. வாங்க இது வந்து நம்ம சர்விங் பவுலில் வச்சு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சுவையான ஆரோக்கியமான பூண்டு குழம்பு டக்குன்னு கம்மியான இன்க்ரீடியன்ஸில் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நமக்கு குழம்பு வந்து நல்லா எவ்வளோ திக்காக இருக்குது. இது வந்து நம்ம சூடான சாதத்து கூட சாப்பிட்டோம்னா நல்லா சுவையாக டேஸ்டியாக இருக்கும். நல்லா அந்த நல்லெண்ணெயும் அப்புறமா வந்து குழம்பு மிளகாத்தூள், புளி கரைசல், பூண்டு இது எல்லாம் வந்து நல்லா சேர்ந்து மனமும் நல்லா வாசனை நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது. பசி நல்லா தூண்டுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்சு கேண்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.